அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆடு வளர்ப்பு தொழிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடு வளர்ப்பு தொழில் இப்போதைக்கு கோடிக்கணக்கான வருமானத்தை தந்துகிட்ருக்கு. அந்த கோடிக்கணக்கில் நம்ம எப்படி வருமானம் எடுக்கலாம் இந்த தொழிலை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆடுகளோட எவ்வளவு விதங்கள் ஆடுகள் இருக்குது, அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஆடுகளில் நிறைய விதங்கள் இருக்குது. நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விதமான ஆடுகள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற மாதிரி மாநிலத்திலலாம் மலை ஆடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அது மாதிரியான ஆடுகளை வளர்க்கும் போது நம்மளுக்கு பயன் சுத்தமாக கிடையாது. ஏன்னா நம்ம தொழில் பண்ண போகிறோம். அப்போ தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஆடுகள் நம்ம வளர்க்கணும். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் தொழில் பண்ண போகிறோன்னா தமிழ்நாட்டில் மொத்தமே 2 வகையான ஆடுகளை மட்டும்தான் இறைச்சிகளை மக்கள் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அது என்னென்ன ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, அது மட்டும் இல்லாமல் செம்மறி ஆடு. இந்த 2 விதமான ஆடுகளோட இறைச்சியை தான் மக்கள் அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ இந்த 2 ஆடுகளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் தான் எப்படி முதலீடு போடணும், எப்படி வருமானம் பார்க்கலாம், அதை பற்றிலாம் உங்களுக்கு சொன்னால் நல்லா புரியும். ஃபஸ்ட்டு செம்மறி ஆடு அப்படின்னா என்ன, அந்த ஆடுகளால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள்லாம் இருக்குது, அது எப்படி ஒரு குணமுடையது, அதை பற்றி பார்த்துடலாம். செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆடு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மனுஷங்களே ஒரு சில பேர் ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. முரட்டுத்தனமான ஆளாக பார்த்தீங்கன்னா மழை வெயிலில் கூட சுற்றுவாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. முரட்டுத்தனமாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி தான் இந்த செம்மறி ஆடும் ஒரு முரட்டுத்தனமான ஆடு. இலைத்தலைகள் எதுனாலும் சாப்பிடும், என்ன புல்லனாலும் சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வெப்பம் நிறைந்த ஆடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இறைச்சி ரொம்ப வெப்பமாக இருக்குமா. இந்த இறைச்சி யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தும்மல் வரும், சளி பிடிக்கும். அது மாதிரியான ஆட்கள் இந்த செம்மறி ஆடை விரும்பி சாப்பிட்லாம். அவங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. அடுத்த விதம் பார்த்திங்கன்னா வெள்ளாடு. இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சாதுவான ஆடு. அது மட்டும் இல்லாமல் இது புற்களை மட்டும்தான் சாப்பிட்டு வளரக்கூடிய ஒரு ஆடு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடை நீங்கள் வளர்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு கூடார மாதிரி அமைச்சு தான் வளர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணி வளர்க்குற மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு வித்தியாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இருந்தாலும் இதில் வெள்ளாடை தான் மக்கள் ஒரு உயர்ந்த ஆடாக பார்க்குறாங்க. அதாவது மவுசு அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு ரொம்ப மவுசியா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி வெள்ளாடுக்கு ஒரு நல்ல ஒரு மவுஸ் இருக்குது. அதாவது ஒரு தனி வரவேற்பு இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கால்வாசி மக்கள் வெள்ளாடை தான் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2 ஆடோட விதங்கள் எப்படி, இதோட குணாதிசயங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ நம்ம கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும். அதுக்கு எந்த ஆடு நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாடை வளர்க்கலாம். அப்போ எல்லாருமே சந்தேகம் இருக்கும், என்ன முரட்டுத்தனமான ஆடு செம்மறி ஆடுன்னா சொல்கிறீங்க, அதை விட்டுட்டு நம்ம ஏன் வெள்ளாடை போய் வளர்க்கணும், அதை ஏன் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த ஆடுகளோட குட்டி போடுற அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது செம்மறி ஆடுன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த செம்மறி ஆடு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 குட்டி தான் ஒரு செம்மறி ஆடுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது, அதாவது ஆட்டுக்குட்டி. இதே இது வெள்ளாடில் ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு 8 குட்டி கிடைக்கிது. அப்போ ஒரே ஆடுலேருந்து இத்தனை குட்டி வராது. இப்போ செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 4 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு குட்டி போடும். அடுத்து அந்த குட்டி ஒரு குட்டியை போடும். அடுத்து இதே மாதிரி குட்டி போடும்போது ஒரு ஆட்டிலேருந்து நம்மளுக்கு 3 குட்டி செம்மறி ஆட்டிலேருந்து கிடைக்கிது. நம்ம முதல்ல பார்த்த ஆடு இது நம்ம முரட்டுத்தனமான ஆடு அப்படின்னு கூட சொல்லியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி வெள்ளாடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 8 குட்டி போடுமா. அது எப்படின்னா வெள்ளாடு 2 குட்டி போடும், 3 குட்டி போடும் ஒரே சமயத்தில். இருந்தாலும் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆடுனால் நம்மளுக்கு 8 குட்டி கிடைக்கும்.
அப்போ வெள்ளாடால் நம்மளுக்கு 8 குட்டி கிடைக்கிது, செம்மறி ஆடால் நம்மளுக்கு 3 குட்டி கிடைக்கிது. அப்போ ஆடுகள் நம்மளுக்கு நிறைய கிடைக்க தான் நம்மளுக்கு வருமானமும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி வெள்ளாடை தான் வந்து மக்கள் அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் நம்ம என்றைக்குமே வந்து வெள்ளாடை தான் வளர்க்க வந்து முயற்சி பண்ணணும். ஏன்னா வெள்ளாடை நீங்கள் வளர்க்கும்போது தான் உங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோடிக்கணக்கில் வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எந்த ஆடை வளர்க்கணும்னு சொல்லிட்டு. நம்ம வெள்ளாடை தான் வளர்க்கணும். சரி, இப்போ நம்ம முதலீடை பற்றி பார்க்கலாம். முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். உங்கள் கையில் கண்டிப்பாக 50 லட்ச ரூபா இருக்கணும். என்னது 50 லட்ச ரூபாயா? 50 லட்ச ரூபா இல்லாமல் ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு முதலீடாக போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, முதலீடு போடுறதும் போடாததும் உங்களோட விருப்பம். இப்போது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க. அந்த ஹோட்டலில் நீங்கள் எந்த விதத்தில் வந்து நல்லா கொண்டு போகிறீங்களோ அப்படி கொண்டு போனால் தான் உங்கள் கையில் காசு வரும். இல்லை ரொம்ப மோசமாக அந்த ஹோட்டலை வந்து நீங்கள் வழிநடத்துனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டிங்கன்னா அந்த ஆடு வந்து எப்படி வந்து வருது, அதுக்கு நோய் எப்படி வரும், அது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். அதாவது ஆராய்ச்சியெல்லாம் பண்ணணும். அப்போ நான் இதெல்லாம் எங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்லேயே நிறைய விதமான வீடியோஸ் வந்து ஆடு எப்படி வளர்க்குறது, எவ்வளோ ஈஸியாக வளர்க்குறது, அது மாதிரியான நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலாம். இல்லை இன்டர்நெட்லேயே நிறைய விதமான உங்களுக்கு நம்ம ரிசர்ச்சஸ் வந்து நிறையா போட்டிருக்காங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா படிக்க தெரியும்னா அதை கூட நீங்கள் பார்த்து கூட நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். அப்படியும் இல்லையா, நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து வெட்னரி சயின்சஸ்க்கு சொல்லிட்டு நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஆடு பண்ணைகள் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் பேசிய நிறைய விஷயங்கள் வந்து அனுபவத்தை வந்து கற்றுக்கிடலாம். அப்போ அனுபவம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி தான், அது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயந்தான். அப்போது 50 லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறத வந்து யோசிக்கவே கூடாது. சரி, 50 லட்ச ரூபான்னு சொல்லிட்டோம். இதுக்கு வருமானம் எவ்வளோ கிடைக்கும்னா, ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 1.5 கோடி ரூபா கிடைக்கும். ஆமாம், இது உண்மை தான். 1.5 கோடி ரூபா வரைக்கும் கிடைக்கும். சரி, 1.5 கோடி ரூபா கிடைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் எப்படி வந்து முதலீடெல்லாம் பண்ணணும், எப்படி வருமானம் எடுக்கணும், அதை பற்றி நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சொந்த இடம் இருக்கணும். சொந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் இருக்கணும். அப்போ நிறைய பேர் கேட்பீங்க, சொந்த இடம் இருந்தால் தான் இந்த ஆட்டு பண்ணையை வந்து வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு சொந்த இடமோ வாடகை இடமோ ஒரு தடவை செட்டு நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது கூடாரம் அமைச்சிட்டிங்கன்னா, குறைஞ்சது ஒரு 10 வருஷம் வரைக்கும் அந்த கூடாரத்தை நான் எடுக்க மாட்டேன், எனக்கு தொந்தரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துலனாலும் போட்டுக்கலாம். இருந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு 3 ஏக்கர் வரை உங்களுக்கு சொந்தமாக லேண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த 3 ஏக்கர் லேண்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கூடாரம் அமைக்கணும். கூடாரம் எவ்வளோ அமைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20 சென்ட்டுக்கு வந்து கூடாரம் அமைக்கணும். அப்போ கூடாரம் அமைக்கணும். எந்த மெட்டீரியலில் நம்ம கூடாரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு தகர ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த தகர ஷீட்டை வந்து நம்ம ஒரு இரும்பெல்லாம் வச்சுட்டு, அதாவது இரும்பு கம்பியெல்லாம் வச்சு நல்ல பெரிய ஒரு கூடாரம் மாதிரி நம்ம அமைக்கணும். அதாவது நீங்கள் பெரிய மாலில் சூப்பர் மார்க்கெட்லாம் போயிருப்பீங்கன்னு தெரில, இருந்தாலும் ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கூடாரம் அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி கூடாரம் தான் நீங்கள் அமைக்கணும். எத்தனை சென்ட் அமைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 20 சென்ட்டுக்கு வந்து கூடாரம் அமைக்கணும். 20 சென்ட்டுக்கு நீங்கள் கூடாரம் அமைக்கணும்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா வரைக்கும் வரும். கண்டிப்பாக இந்த கூடாரத்தை நீங்கள் அமைச்சிங்கன்னா தான் நீங்கள் ஆடு வளர்க்கதே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த கூடாரம் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய 50% வந்து இந்த கூடாரம் தான். இதை நீங்கள் அமைச்சிட்டிங்கனாலே 50% வந்து நீங்கள் முதலீடு முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லலாம். அப்போ நீங்கள் கூடாரம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஆடு வாங்கணும். ஆடு வாங்கினா நல்ல வெள்ளாடுகளாக நல்ல நிறைய பண்ணைகள் வந்து தேடி அலைஞ்சு
போய் வந்து வெள்ளாடு வந்து வாங்கணும். ஆனால் அதுக்கு நீங்கள் நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணணும், அதாவது ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணிட்டு போய் வாங்கணும். எவ்வளோ ஆடு வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 100 ஆடுகள் வந்து வாங்கணும். நல்ல ஆடுகளாக பார்த்து வாங்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ 20 ஆடு வந்து நீங்கள் பெண் ஆடு வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆண் ஆடு வாங்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு 100 ஆடு வாங்கணும். எப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு 80 பெண் ஆடு ஒரு 20 ஆண் ஆடு, அது மாதிரியான ஒரு ரேஷியோ, ஒரு சதவீதத்தில் வந்து நீங்கள் ஆடுகளை வந்து வாங்கணும். இதை நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு 5 லட்ச ரூபா ஆகும். அப்போ நம்ம ஏற்கனவே கூடாரத்துக்கு 45 லட்சம், இப்போ வந்து நம்ம ஆடு வாங்குறதுக்கு ஒரு 5 லட்சம், அப்போ மொத்தம் 50 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து தீவனம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாடு வந்து புல்லை தான் வந்து அதிகமாக வந்து விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளாடு சாப்பிட்றதுக்காகவே ஒரு சில செடிகள் வந்து வளர்க்குறாங்க. அது நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக ஒரு விதை நம்ம ஃபெர்டிலைசர் கடை அப்படின்னு சொல்லுவாங்க, உரக்கடை, அங்கே போயிட்டு இப்போ ஆடு சாப்பிட்ற மாதிரி அந்த பொருட்களுக்கான விதைகள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுவே நிறைய விதங்கள்லாம் இருக்கான். அவங்க விதையை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. விதை ரொம்பலாம் இருக்காது, ஒரு 500 ரூபா இருக்கும். வாங்கிட்டு வந்து நீங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா 2 ஏக்கர், அந்த 2 ஏக்கரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே சும்மா அப்படியே தூவி விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப நீங்கள் கட் பண்ணி ஆடுக்கு போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து திரும்ப நீங்கள் தண்ணி ஊற்றும் போது திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படினாலும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு தொடர்ந்து அந்த பொருட்கள் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் வந்து ஆடுக்கு வந்து தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த தீவனம் நம்மளுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தண்ணி வந்து பாய்ச்சணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணி வேணும். தண்ணி தேவைன்னா ஒரு போர் கூட நீங்கள் போட்டுட்டு வந்து தண்ணியை எடுத்து ஒரு 2 ஏக்கருக்கு பாய்ச்சி விட்டு விதையெல்லாம் தூவி விட்டீங்கன்னா நல்லா புல்லாம் வளர்ந்துடும். ஆடுகளை கொண்டு வந்து மேய விட்டுலாம். இதில் நான் என்ன சொல்லுவேன்னா அந்த ஒரு 2 ஏக்கர்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை 7 பிரிவாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு திங்கக்கிழமைன்னா ஒரு பாத்தியில் போய் சாப்பிடட்டும், அதாவது ஒரு ஏரியா மாதிரி அந்த ஏரியாவில் போய் சாப்பிட்டோம். இப்போ செவ்வாய்க்கிழமைனா அடுத்த ஒரு ஏரியா, இதே மாதிரி 7 ஏரியாவை போட்டு வச்சுக்கோங்க. அந்த 7 ஏரியாலையும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல போய் சாப்பிடும். இப்போ திங்கக்கிழமை போய் சாப்பிட்டது வந்து சாப்பிட்டு எல்லாம் முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அடுத்த திங்கக்கிழமைக்குள்ளே அது ஃபுல்லாக புல் வந்து நல்லா வளர்ந்துடும். அப்போ இந்த 2 ஏக்கருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தேவையான தீவனங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடு வந்து நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கடலை புண்ணாக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புண்ணாக்கெல்லாம் வாங்கிட்டு தண்ணி டெய்லி வந்து ஆடு குடிக்கும்போது அந்த இது கூட கலந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆடுக்கு வந்து நல்ல சத்து வந்து போதிய சத்து வந்து கிடச்சிரும். அப்போ தீவனம் எல்லாமே வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி லாபம் பார்க்கலாம் அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் 100 ஆடு முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்தோட இறுதியில் வந்து உங்களுக்கு 80, அதாவது 800 ஆடுகள் வந்து உங்களுக்கு கையில் கிடச்சிருக்கும். 100 ஆடுனா உங்களுக்கு 800 ஆடு வந்து கையில் கிடச்சிருக்கும். அந்த 800 ஆடை நீங்கள் என்ன பண்ணணும்னா திரும்ப அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து நல்லா குட்டி போட அது என்ன ஆகும்னா அந்த 800 ஆடு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 ஆடுகளாக வந்து மாறிடும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 100 ஆடு வந்து 800 ஆடாக மாறுது ஒரே வருஷத்தில். அதே இது வந்து 2 வருஷத்தில் வந்து உங்களுக்கு எத்தனை ஆடாக மாறுதுன்னா 6000 ஆடுகள் வரை மாறுது. நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து புதுசாக 4000 ஆடுகள் புதுசாக 4000 ஆடுகள் வர நீங்கள் இருக்கிற அந்த பழைய ஆடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லுத்தையும் விற்பனை பண்ணிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனை பண்ணணும். அதாவது எந்த ஆடுகளை விற்பனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி போட தகுதி இல்லாத ஆடுகள்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆடுகளை வந்து நீங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். விற்பனைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து 1 கிலோ நம்மளுக்கு இறைச்சி வந்து 1000 ரூபாய் வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. இதே இது நம்ம 1000 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. 500 ரூபாய்க்கு வந்து 1 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆடை எடையை போட்டுக்கிட்டு வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு பாதி வந்து லாபம் கிடைக்கும். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 4000 ஆடுகள் வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க. ஒரு ஆடு வந்து 4000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னே வச்சுக்கோங்க. 4000 ஆடுகள் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு விற்கிறீங்க. 4000 ரூபாய்க்கு ஒரு ஆடை கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,60,00,000 ரூபாய் வரை உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அதாவது லாபம் கிடைக்கும். இந்த லாபத்தில் உங்களுக்கு செலவு வந்து கண்டிப்பாக ஆள் கூலி, அது மட்டும் இல்லாமல் தீவன செலவு, அது மட்டும் இல்லாமல் மெடிசின் சம்மந்தப்பட்ட செலவு, ஒரு சில ஆடுகள் செத்து போயிடும். இது மாதிரியான விஷயங்கள்லாம்
செலவெல்லாம் இது பண்ணிவிட்டு கழிச்சிட்டு மீதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 லட்சம் 90 லட்சம் வரை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடச்சிரும். அப்போ ஒரு மாதத்துக்குனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். வேறு எந்த தொழிலையுமே வந்து 10 லட்ச ரூபா கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா தொழிலெலாம் மாறிட்டே இருக்கும். ஆனால் இந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆடோட வளர்ச்சியில் தான் வந்து உங்களுக்கு வருமானமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய்வாய் வந்து ஆடு படாமல் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழில் தான் இந்த தொழில். இந்த தொழிலுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆடு வந்து எந்தளவு நீங்கள் பராமரிக்கிறீங்களோ அந்தளவு வந்து உங்களுக்கு காசு அதிகமாக கிடைக்கும். அப்போ பராமரிப்புனா நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகமான தேடுதல் பண்ணணும். அதாவது எப்படி வந்து ஆடுக்கு வந்து நம்ம எப்படி வந்து நல்லா வெயிட்டு போட வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூட்டணும், எப்படி நோய்வாய்ப்படுறதுலேருந்து நம்ம தடுக்கணும், இது மாதிரியான நிறைய தேடல்கள் ஆராய்ச்சிகள் வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படிலாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் தான் அந்த தொழில். இதில் என்ன ஒரு சில மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் ஒரு 3 ஏக்கர் வந்து கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 50 லட்சமும் ஒரு 3 ஏக்கர் இருந்துட்டால் உங்களால் முதலீடு போட முடியும், ஏன்டா அவ்வளோ அளவு காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக லாபம் தரக்கூடிய தொழில் தான் இந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் விஜய். நன்றி.